ஹாய், வெல்கம் டு HW ஆப்பிள் மேக் தமிழ் சேனல். எஸ்எஸ்டி எப்படி அப்கிரேட் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல எஸ்எஸ்டி கனெக்டரை டிஸ்கனெக்ட் பண்ணுறோம். அப்புறம் எஸ்எஸ்டி ஹோல்டரை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வெளியில் தனியாக எடுத்துடலாம். ஒரு ஸ்க்ரூ மட்டும் தான் போட்டிருக்கோம், அங்கே கழட்டிட்டு எஸ்எஸ்டியை வெளியில் தனியாக எடுக்கிறோம். பிறகு வேறு எஸ்எஸ்டி அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு எஸ்எஸ்டி ஹோல்டரை அதே இடத்துல மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி கனெக்ட் பண்ணிவிட்டு சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்ச வேண்டியது. நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.